Tirunelveli railway station. Hi guys, இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா திருநெல்வேலி டு sengottai எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செங்கோட்டை வரலாம் ட்ராவல் பண்ண போகிறதில்ல, காரைக்குறிச்சி அந்த ஸ்டாப்பில் தான் இறங்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம இன்ஜின் சாங்ஸ் எல்லாம் பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை ஃபுல் பண்ண போது V4 எலக்ட்ரிக் லோகோ அதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் பண்ண போது திருநெல்வேலிலேருந்து செங்கோட்டை வர ஃபுல்லாக V4 தான் ஃப்ரெண்ட்ஸ். பாத்ரூம்லாம் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் 1:50 கரெக்டாக டிபார்ட் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் திருநெல்வேலிலேருந்து.
ரெண்டரை மணி நேரம் ஆயிருக்கா நீங்களும் போயிட்டு ட்ரெயின் வந்துடலாங்க அதுக்கு டைம் ஃபோன் பண்ணி வரதுன்னா வந்துடும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.